ஹாய் கைஸ், இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாரு ப்ளீஸ் ப்ரோ மை யூஐடின்னு. சரி அடக்க போட்டுடலாம் கைஸ். இங்கே பாருங்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் 1K அடிக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்குன்னா நீங்கள் தான் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ வாங்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் யூஐடியை எடுத்து கண்டிப்பாக போடுறேன் கைஸ். நானும் அப்படியே காப்பி பண்ணி கைஸ் நானும் பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓபி கோசப்னு ஏதோ வச்சுக்கிறாரு. சரி ப்ரொஃபைல் தொட்டு பார்க்குறேன். தொட்டு பார்த்தா அக்காட்சிக்கு டைட்டில் வச்சுக்கிறாரு. ஹெட்செட் கேட்டு கொடுங்க ஏதோ அப்படி பயோவில் வச்சுக்கிறாரு. சரி 43 லெவலு பிஆர் வெறும் ஏதோ சில்வரில் இருந்துச்சு. எதுவுமே ஆடினதில்லை போலகுது ப்ளீஸ். நியூ பிளேயர் போலகுது. பிஆரே ஆடினதில்லை, வெறும் சிஎஸ் மட்டும் தான் ஆடி வச்சுக்கிட்டாரு. 65% ரஷ்ஷரு. சரி அப்படியே நான் வந்து பார்த்தா MP5 நிறையா இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கும் போகணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். பாய்.